ஒரு பிரம்மாண்ட சொகுசு கப்பல்னா எப்படி இருக்கும், அதுக்குள்ளே என்னென்ன தான் இருக்குது அப்படின்றத தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நான் அந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்க போகிறது இந்த கப்பலினுடைய 4வது தளத்தை தான் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். அந்த 4வது தளத்தில் என்னென்ன இருக்குன்றத தான் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். லாஸ்ட் டைம் இந்த கப்பலினுடைய 3வது தளத்தை நான் வீடியோ போட்டிருந்தேன், நிறைய பேர் பார்த்துருந்தீங்க, பரவாயில்ல. இன்றைக்கி நாம் 4வது தளத்தில் அப்படி என்ன தான் இருக்குன்றத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஏன்னா இது போன்ற நிறைய வீடியோக்கள் நான் அப்லோட் பண்ணுவேன். ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ மக்களே, நான் இப்போ பயணிகள் தங்கினுங்கிற இடத்துக்கு நான் வந்துட்டேன். அதாவது கப்பலினுடைய 4வது தளம். நான் கொஞ்சம் சுலோவாக தான் பேசுவேன், ஏன்னாக்கா பயணிகள் உள்ளே தூங்கிட்டு இருக்கலாம், சில பேர் பார்ட்டிக்கும் போயிட்டு இருக்கலாம். டெக் 15 பார்ட்டி போயின்னு இருக்குது. ஆனால் இருந்தாலும் ஒரு சில பேர் உள்ளே இருந்தாலும் இருப்பாங்க. அதனால தான் நான் ஸ்லோவாக பேசுகிறேன். நீங்கள் வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேங்க. ஸோ இங்கே தான் கேபின் ஸ்டார்ட் ஆகுது. என் பின்னாடி இங்கே ஒரு கேபின் இருக்குது, அதுக்கப்புறம் இங்கே ஒரு கேபின் இருக்குது. நான் காமிக்கிறேன், அப்படியே பாருங்கள். இதுதான் பேசஞ்சர் தங்கின்னு இருக்கிற கேபின். இதுதான் பார்த்திங்கன்னா கேபின் நம்பர். இது ரூம்ஸு, பேசஞ்சர் தங்கக்கூடிய ரூம்ஸு. இது சின்னதாக ஹோலுக்கு பார்த்தீங்களா, இது லென்ஸ் ஹோல். அதுக்கப்புறம் ரூம் நம்பர் இருக்கும். இங்கே அவங்களுடைய கீ கார்டு சென்சார் மூலிமா ஓப்பன் பண்ணுவாங்க. ஓப்பன் பண்ணி உள்ளே போகலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா அப்படி இருந்த புறமா ஒரு கேபின் இருக்கும். இது 4111, இது 4311. ஸோ இது ஃபுல்லாகவே கேபின் தான். இது ஃபுல்லாகவே ரூம்ஸு தான். 2 பக்கமும் கேபின் தான் இருக்கும். நாம் அப்படியே போவோம். இப்போ நான் கப்பலுடைய வலது புறத்தில் நிற்கிறேன். இப்போ இருக்கிற மாதிரியே இடது புறத்துலேயும் இருக்கும். ஸோ இங்கேயும் நான் அப்படியே காமிக்கிறேன். இதுவும் ரூம்ஸு தான், 2 அப்புறமே இருக்கும். ஸோ மொத்தம் எவ்வளோ கேபின் இருக்குனாக்கா, அந்த லாஸ்ட் வரையும் கிட்டத்தட்ட 76 கேபின் இருக்குது. அப்படி இப்படின்னு பார்த்திங்கன்னா இது 2 பக்கமும் சேர்த்தனாக்க ஒரு 150 கேபின் வரும். 150 கேபின்ஸ் இந்த பாரம் மட்டும் இருக்குது. அதுக்கு அடுத்ததாக லெஃப்ட் ஹேண்ட் சைடு அந்த பாரம் போனாக்க அந்த பாரத்துலேயும் ஒரு 150 கேபின். ஸோ 4வது தளத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 300, குறைந்தபட்சம் 300 கேபின் கண்டிப்பாக இருக்கும். இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இது க்ரீன் கலர் எக்ஸிட்னு சொல்லிட்டு எழுதியிருக்கு. இது வெளியே போகிறதுக்கான அசைன் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ இதை ஃபாலோ பண்ணாக்க வெளியே போயிடலாம். ஸோ அதுதான் அது. அதுக்கு அடுத்ததாக இது ஃபயர் எக்ஸ்டிங்விஷன். இது உள்ள ஃபயர் ஹோஸ் இருக்கும். அதாவது வாட்டர், இப்போது ஏதோ ஷிப்பு ஃபயர் ஆச்சுனாக்க இது உள்ள ஃபயர் ஹோஸ் இருக்கும். அந்த ஃபயர் ஹோஸு இதுதான். இது மூலிமா வாட்டரை பீச்சு ஃபயரை அணைப்பாங்க. ஸோ இது மோடம். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இது கால் மேனுவல் பாயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க. இது எதுக்காக இப்படி வச்சுருக்காங்கனாக்கா, இந்த பிளாக் கலர் பட்டன் ரொம்ப முக்கியமானது. அதாவது இந்த பக்கத்தில் இங்கே எங்கேயாவது ஃபயர் உருவாயிருச்சுனாக்க யாராவது பார்த்துட்டு இந்த இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இதை ப்ரெஸ் பண்ணுவாங்க. ப்ரெஸ் பண்ணாக்க பிரிட்ஜுக்கு அலாரம் அடிக்கும். ஸோ அங்கே இருக்கவங்க அசைன்மெண்ட் டீமை இங்கே சென்ட் பண்ணி ஃபயரை அணைக்கிறதுக்கு ரெடி பண்ணுவாங்க. ஸோ அதனால தான் இது எல்லா இடத்துலையுமே வச்சுருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 அடிக்கு ஒன்று கண்டிப்பாக வச்சுருப்பாங்க இதை. ஸோ இது ஸ்ப்ரிங்லர். ஸோ அதுக்கடுத்து தான் மோடம் இருக்கும், வைஃபை. இதுதான் அது. இதெல்லாம் ஃபுல்லாகவே டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கேயே ஓவியம் வர்றது. இங்கே கேலரிஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது, அவங்க ரெடி பண்ணி வச்சது இதெல்லாம்.
ஓகே, நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா 4153 அந்த கேபின் கிட்ட கேபினை வந்துட்டோம். ஸோ இப்போ நம்ம பார்த்திங்கன்னா 4155 கேபினை தாண்டிட்டோம். அதாவது ஒரு கப்பலில் பார்த்திங்கன்னா முன்னாடியிலேருந்து பின்னாடிக்கு போகிறதுக்கு மட்டும் கிட்டத்தட்ட எப்படியும் எனக்கு தெரிஞ்சு 3 நிமிஷம் ஆகும். ஏன்னா அந்த அளவுக்கு லென்த்தான கப்பல் இது, பெரிய கப்பல். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா கேபின் நம்பர் 4183 ஆல்மோஸ்ட் எண்டுக்கு வந்துட்டான். ஸோ இதுதாங்க லாஸ்ட்டு கேபின் 4198. ஸோ இதுதான் வந்து லாஸ்ட்டு கேபின். இதுக்கு அடுத்தது எதுவுமே கிடையாது. ஸோ ஸ்டார்ட் ஆகினது பார்த்திங்கன்னா 4111 ஸ்டார்ட் ஆகுது. லாஸ்ட்டு கேபின் வந்து 4198. ஓகே, நம்ம இப்போ கப்பலினுடைய இடதுபுறம் போவோம். இப்போ வலதுபுறத்தில் என்ன இருந்ததோ அதே மாதிரி தான் இடதுபுறமும் இருக்கும். ஸோ இதுதான் வந்து எலிவேட்டர். ஸோ அதே மாதிரி தான், வேறு எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா 4282. இப்போ நம்ம கப்பலுடைய பின்னாடியிலேருந்து முன்னாடி பக்கம் போயிட்டு இருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா பேசஞ்சர் லாண்ட்ரி. இது வந்து லாண்ட்ரி 1 2 3 4 5 6 வாஷிங் மிஷின் இருக்குது. 2 4 6 ட்ரையர் இருக்குது. ஸோ இது வந்து வாஷிங் மிஷினு. இப்போ இங்கே தங்கிட்டு இருக்காங்க பார்த்திங்கன்னா பேசஞ்சர், அவங்களுடைய குளோத்தை வந்து அவங்க ஓனாகவே இங்கே வந்து வாஷ் பண்ணிடலாம். அப்படி இல்லைனாக்கா லாண்ட்ரியில் கொடுத்தும் வாஷ் பண்ணலாம். லாண்ட்ரியில் கொடுத்தா சார்ஜ் பண்ணுவாங்க. இதுக்கு வந்து சார்ஜ் பண்ண மாட்டாங்க. இது வந்து அவங்களே ஓனாக வாஷ் பண்ணி ட்ரையும் பண்ணிடலாம். ஸோ இது வந்து கப்பலோட 4வது தளத்துலேயும் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி லாண்ட்ரி பார்த்திங்கன்னா எல்லா தளத்துலையுமே இருக்கும் பேசஞ்சருக்கு. சரி, ஓகே, நம்ம அப்படியே அந்த லாஸ்ட்டு போவோம் மறுபடியும். ஓகேங்க, நான் ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பாக சொல்லி ஆகணும். இது தெரிஞ்சுங்களா, இதுதான் வந்து ரொம்ப முக்கியமானது, ஸ்மோக் டிடெக்டர். இந்த இடத்துல ஏதாவது ஸ்மோக் ஆச்சுனாக்க, அதாவது ஃபயர் மூலிமா புகை ஆச்சுனாக்கா அதுவும் வந்து ஒரு வகையான அலாரம். அதுவும் பிரிட்ஜுக்கு வந்து அலாரத்தை கொடுத்து இந்த இடத்துல அலாரம் அடிக்குதுன்னு சொல்லிவிட்டு அசஸ்மெண்ட் டீமை வந்து இங்கே சென்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் என்ன சுச்சுவேஷன்றதை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சொல்யூஷன் கொடுப்பாங்க. முக்கியமான விஷயங்க என்னன்னாக்கா, ஒரு விஷயம் வந்து நான் உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். ஃபார் எக்ஸாம்பிள் ஃப்யூச்சரில் நீங்கள் ஒரு கப்பலுக்கு போகிறீங்கன்னா பேசஞ்சராக, அதை டூரிஸ்டாக, இந்த விஷயம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்னா, இப்போ இந்த 4228 நம்பர் இருக்குது. இப்போ நீங்கள் கப்பலில் ஒரு இடத்துல எங்கேயாவது நின்றுட்டு இருக்கீங்க.
நின்றுட்டு இருக்கிற இடம் வந்து உங்களுக்கு தெரியல. ஸோ உங்களால் போக முடியல எங்கேயும், எங்கேக்கு போகிறது எங்கேக்கு வர்றதுன்னு சொல்லிவிட்டு அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா, இந்த ரூமோட நம்பரை பாருங்கள். அந்த ரூமோட நம்பரை வந்து நீங்கள் எந்த லொக்கேஷனில் எங்கே இருக்குன்ற இதை காமிச்சிடும். ஃபார் எக்ஸாம்பிள் 4க்கு 4228 நம்பர் 4ன்றது பார்த்திங்கன்னா 4வது தளம். அதுக்கு அடுத்ததாக 2ன்றது ஈவன் நம்பர், அது வந்து ஸ்டார் போர்ட் சைடுன்னு சொல்லுவாங்க. இந்த கேபினோட நம்பர் வந்து 28. ஸோ இதை வச்சு தான் நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்கன்றதை நீங்கள் கண்டுபிடிக்கணும். ஸோ இப்போ நான் வந்து 4வது தளத்தில் கப்பலினுடைய வலது புறத்தில் நிற்கிறேன் நான். ஸோ இது தெரிஞ்சாலே போதும். அதுக்கு அடுத்ததாக 28னா பிகினிங், அதாவது கப்பலுடைய முன்னாடி பகுதியில் நான் நிற்கிறேன் இப்போது. ஸோ எல்லா டீட்டெயிலுமே இந்த நம்பரில் இருக்கும். இந்த நம்பரை தெரிஞ்சாக்க உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் எங்கேயுமே கன்ஃபியூஸ் ஆகாது. ஸோ அதுதான் முக்கியமே. சரி, ஓகே, வாங்க இப்போ நம்ம ரிசப்ஷன் பார்ப்போம். ரிசப்ஷன் கிட்ட நான் போக முடியாது, ஏன்னா எல்லாம் நின்றுட்டு இருப்பாங்க. நான் அப்படி தூரந்தே காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இதுதான் வந்து ரிசப்ஷன். உள்ளே போனோம். ஸோ இதுதான் வந்து ரிசப்ஷன். 4வது தளத்தில் இந்த இடத்துல தான் ரிசப்ஷன் இருக்குது. அதாவது இந்த இடத்துல தான் பேசஞ்சருடைய செக்இன் செக் அவுட் பண்ணுவாங்க. இந்த இடத்துல எல்லா டீட்டெயில்ஸுமே பேசஞ்சருடைய டீட்டெயில்ஸ் வந்து இருக்கும். ஓகே, நம்ம அந்த இடத்துக்கு போக முடியாது. ஸோ வாங்க அப்படி திரும்பி போவோம்.